அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியா வரக்கூடிய விக்கல். பொதுவாக பார்த்தீங்கன்னா, இந்த ஜீரணமின்மை பாதிப்பின் காரணமாக தொடர்ச்சியா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா, விக்கல் வந்து கொண்டே இருக்கும். அதை எப்படி எளிமையான முறையில சரி செய்வது பார்த்தீங்கன்னா, நம்முடைய இந்த தொண்டை இருக்கக்கூடிய இந்த பகுதியில இந்த காலர் போன் சொல்லுவாங்க. இந்த காலர் போனுக்கு நடு மைய பகுதியில இங்க ஒரு பள்ளம் இருக்கும். இந்த பள்ளத்துல இப்படி லேசான முறையில ஒரு 5 நிமிஷமோ அல்லது 3 நிமிஷமோ தொடர்ந்து இப்படி லேசான முறையில அக்குப்ரெஷர் செய்யும் பொழுது தொடர்ச்சியா வரக்கூடிய விக்கல் சரியாகும், நல்ல ஏப்பம் வரும். அதனால டைஜஷன் இம்ப்ரூவ் ஆகும். இந்த விக்கலும் குணமாகும். இதனோட சீரகம் ஒரு 1/4 ஸ்பூனு, அதே கூட பனக்கற்கண்டு, ரோஜா இதழ்கள் இதை மூணுத்தையும் சேர்த்து நல்லா இழைத்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சாப்பிட்டு வெந்நீர் சாப்பிடும் பொழுது இந்த தொடர்ச்சியா வரக்கூடிய விக்கல் குணமாகும். நன்றி, வணக்கம்.